ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வரண்டா சார்பாக எங்களோட வாழ்த்துக்கள் மேம். நீங்கள் எங்கேருந்து வரீங்க, என்ன போஸ்டிங் எடுத்திருக்கீங்க அப்படின்னு? சார் நான் திருவண்ணாமலையிலேருந்து வந்தேன் சார். வேலூர் பிரான்ச்சில் படித்தேன். நான் இப்போ காலேஜ் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கேன் சார். என்ன ரேங்கிங் எடுத்தீங்க, என்ன டிபார்ட்மெண்ட் எடுக்கலான்னு யோசிச்சுட்டு போனீங்க, அதே இது எடுத்துட்டீங்களா? இப்போ என்னெல்லாம் வேக்கண்ட் வந்து இப்போ இருக்குது, இனிமேல் வரவங்க என்ன எடுக்க மாதிரி இருக்கும்? சார் ஆக்சுவலி என்னோடய ரேங்க் வந்து 3106 ஓவரால் ரேங்க். நான் வந்து நேற்று நைட்டே பார்த்துப்போ காலேஜ் தான் எடுக்கலான்னு போனேன், அதுவே கிடைச்சது எடுத்துக்கிட்டேன். இன்னும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருக்குது, எம்ப்ளாய்மெண்ட் ட்ரைனிங் விங் இருக்குது, அப்புறம் மெடிக்கல், பப்ளிக் ஹெல்த், நிறைய டிபார்ட்மெண்ட் வேகன்சி இருக்குது. ஆனால் கேஸ்ட் வைஸ் பார்க்கும்போது பிசி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதுக்கப்புறம் வரவங்க நிறைய பேர் ஸ்கூல் தான் விரும்பி எடுக்கிறாங்க. ஓகே மேம், இப்போ நம்ம பிரான்ச்சில் வந்து எந்த பிரான்ச்சில் படிச்சிங்க, அங்கே இருந்தக்கூடிய ஸ்ட்ராட்டஜிலாம் என்ன மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, நீங்கள் எப்படி எக்ஸாம் ப்ரிப்பேர்லாம் பண்ணீங்க, அதை பற்றி? சார் நான் வேலூர் பிரான்ச்சில் படித்தேன் சார். அங்கே கிளாஸ்லாம் நல்லா தான் எடுப்பாங்க, சூப்பராக எடுப்பாங்க. டெஸ்ட் பேட்ச் நிறைய போடுவாங்க. ரேஸ் ஆப்பில் வீட்டில் இருந்து அப்படியே ஆன்லைன் டெஸ்ட் நிறைய நம்ம அட்டன் பண்ணலாம். அது மூலிமா நம்ம நிறைய நாலேஜ் வந்து கெயின் பண்ணிக்கிறோம் சார். அதாவது நம்ம எங்கள் ஒரு பேப்பர் பென் எடுத்தால் எழுதணும், ஆன்லைன் டெஸ்ட் எப்போ வேணால் எழுதலாம். அதே நம்ம நிறைய வாட்டி ஒரு வாட்டி நம்ம நிறைய டைம் டெஸ்ட் எழுதி பார்க்க நம்ம ஏதாவது தப்பு பண்ணால் கூட அதை ரெக்டிஃபை பண்ணி நிறைய கற்றுக்க முடியுது சார். கொஷின் பேப்பர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும், ரேஸோடைய கொஷின் பேப்பர் எல்லாமே. அப்புறம் மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுவாங்க, அதுலேயும் எல்லா டீட்டெயில்ஸ் கவர் ஆகும். கிளாஸ்லாம் சூப்பராக சார் எடுப்பாங்க. தெய்வீக சார் தான் எங்களுடைய டிஎல், அவரும் நல்லா கோச்சிங் பண்ணார். அப்பப்போ நம்ம ஆல்ரெடி கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்காங்களே லோகேஷ் சார், அவர்லாம் வந்து மோட்டிவேஷன் பண்ணுவாங்க. அப்புறம் மேம் ரம்யா மேம் அவங்களாம் பார்த்துட்டாங்க. பவதாரணி மேம்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்களும் டெஸ்ட்லாம் வச்சு கரெக்ஷன் பண்ணி அப்பப்போ கொடுப்பாங்க சார். நீங்கள் ஃபுல் டைமும் வந்து படிச்சிங்களா இல்லை பார்ட் டைம் ஒர்க் பண்ணி படிச்சிங்களா? இப்போ நீங்கள் மேரேஜ் பண்ணியிருக்கனால உங்கள் சைடில் வந்து நிறையா வந்து ப்ரெஷர் இருந்திருக்கும், ஓகேங்களா? ஃபேமிலி சைட்லேருந்து இதுக்கு ஃபேமிலி சைட்லேருந்து எப்படி சப்போர்ட் பண்ணாங்க, அதை எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணி நீங்கள் இதை ஓவர் கம் பண்ணீங்க? ஆக்சுவலாக நான் கொஞ்சம் ட்ராவல் பண்ண வேண்டியதான். எனக்கு 1 இயர் பேபி இருக்குது. கிளாஸில் கூட மோஸ்ட்லி ஃபோனில் தான் படித்தேன். ஏன்னா இப்போ எங்கள் அத்தை தான் எங்கள் மாமியாருக்கு ரொம்ப நான் தேங்க்ஸ் பண்ணிக்கிறேன். எங்கள் மாமியார் எங்கள் வீட்டுக்காரர் அவங்களுடைய சப்போர்ட்டால் தான் நான் இவ்வளோ படித்தேனே. அவங்க எனக்கு ரெண்டு பேபி அவங்க தான் பார்த்துட்டாங்க. அதனால தான் என்னால் படிக்கவும் முடிஞ்சது. பாப்பா டெலிவரி ஆகி 25 டேஸ் பேபியை நான் வீட்டில் விட்டு போய் தான் இந்த எக்ஸாம் எழுதிட்டு வந்தேன். அப்படி இருந்தும் நான் இதில் பாஸ் பண்ணியிருக்கேன்னா அது காரணம் வந்து அதுக்கு முன்னாடி இருந்தே நான் 2020 ஜாயின் பண்ணிட்டேன் ரேஸில். அப்பத்துலேருந்தே நான் அந்த கிளாஸில் கவனித்து டெஸ்ட்டு போட்டேன். அந்த 2 இயர்ஸை நம்ம படித்தோம் இல்லையா, அதுதான் அந்த எஃபெக்டாக வெளியே வந்திருக்கு நான் நினைக்கிறேன் சார். இப்போ அந்த லாக்டவுன் டைமில் எப்படி உங்கள் ப்ரிப்பரேஷன் இருந்தது, நம்ம சைட்லேருந்து என்ன மாதிரி சப்போர்ட் உங்களுக்கு கிடைச்சது? அந்த லாக்டவுன் அதான் சார், ஆன்லைன் கிளாஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது சார். ஃபுல் சிலபஸ் சரியாக கவர் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ ஒன்றுமே தெரியாதவங்க கூட ஏபிசிடியிலேருந்து கற்றுக்கிட்டு A to Z எல்லாமே சொன்னாங்க. அந்த ஒன்ஸ் அந்த ஒரு கிளாஸை பார்த்துட்டு நான் படிக்க ஆரம்பித்தேன். புக்ஸும் நல்லா ஈஸியாக புரிஞ்சது, வீட்டிலே இருந்து படிக்க முடிஞ்சது நல்லாவே. ஆன்லைன் ஸ்டாஃப் கமலக்கண்ணன் சார், இப்போ வேலன் சார் எல்லாருமே சூப்பராக இருக்கிறாங்க. இப்போ உங்களை மாதிரி படிச்சிருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸுக்கு உமன்ஸுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணால் கிளியர் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? இப்போ 1 இயர் பேபி வச்சுட்டு அப்போ நான் கன்சீவாக இருக்கும்போது படிக்க ஆரம்பித்தேன். அப்போ ரொம்ப டயர்டாக இருக்கும், படிக்க முடியாது. டெலிவரி ஆன உடனே வந்து எக்ஸாம் எழுதினேன். என்னாலே முடியுதுன்னா கண்டிப்பாக உங்கள் எல்லாராலையும் முடியும். நீங்கள் கண்டிப்பாக படிச்சிங்கன்னா சாதிக்கலாம். 18 லட்சம் பேர் எழுதுறாங்க, 20 லட்சம் பேர் எழுதுறாங்க. நம்ம கணக்கெலாம் பார்க்கக்கூடாது, எத்தனை பேர் படிக்கிறாங்க, நம்ம படிக்கிறோமோ நம்ம உழைப்புக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும்ன்றது இதுக்கு ஒரு உதாரணம் சார். நெக்ஸ்ட்டு உங்களோட எய்ம் என்ன, அடுத்த லெவல் என்ன பண்ண நினைக்கிறீங்க? நான் இப்போ குரூப் 2க்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். ஆல்ரெடி குரூப் 2 மெயின்ஸ் எழுதியிருக்கேன், ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறேன் சார். குரூப் 2 மெயின்ஸ் நம்ம வேலூர் பிரான்ச்சில் தான் நிறைய டெஸ்ட்ஸ்லாம் போட்டு பார்த்தேன், அதுவும் நல்லா ஈஸியாக தான் இருந்தது. கரண்ட் அஃபேர்ஸ் கொஞ்சம் நான் இப்போ நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணணும், அது தெரிஞ்சுக்கிட்டேன். அடுத்து குரூப் 2 குரூப் 1 தான் சார் படிக்க போகிறேன். இந்த தருணத்தில் இப்போ இந்த ஹாப்பினஸ் வந்து யாருக்கு டெடிகேட் பண்ணணும், ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? எனக்கு கண்டிப்பாக எங்கள் அப்பா அம்மா, என் தம்பி தங்கச்சி, ஹஸ்பண்ட், எங்கள் மாமியார், என் குழந்தைங்க, பர்டிகுலராக நம்ம வரண்டா ரேஸ்க்கு எல்லாருக்குமே நான் அதை இப்போ சப்மிட் பண்ணுறேன் சார். மேலும் நீங்கள் ஆசைப்பட்ட அந்த குரூப் 2 குரூப் 1 எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு எங்கள் சார்பாக வாழ்த்துக்கள். கண்டிப்பாக சார், தேங்க்யூ ஸோ மச் சார்.